இனிய இரவு வணக்கம். நான் உங்கள் பரமேஸ்வரன். ஓல்டு சாங்ஸ் ரிவ்யூ சேனலுக்காக உங்களை வரவேற்கிறேன். எங்கள் தங்கம் மக்கள் திலகமும் ஜெயலலிதா அம்மாவும் நடித்தது. அதில் ஒரு பாட்டு ஏற்கனவே ஒரு பாட்டு கொடுத்துருக்கேன். இந்த பாட்டும் பாருங்கள், நல்ல பாட்டு. நான் அளவோடு ரசிப்பவன், எதையும் அளவின்றி கொடுப்பவன், அன்பின் அளவோடு வந்தும் உயிரோடு பழகி உயிராக நினைப்பவன். அடுத்து மாட்டுக்கார வேளம். மக்கள் திலகம் ஜெயலலிதா லக்ஷ்மி நடித்தது. மக்கள் திலகம் 2 வேடத்தில் நடிச்சிருப்பார். இதுவும் நல்ல படம். இதுலேயும் எல்லா பாட்டும் நல்ல பாட்டு. அதில் ஒரு பாட்டு, பூ வைத்த பூவைக்கு பூக்கள் சொந்தம்மா, பூவுக்கும் தேனுக்கும் பூச்சிந்தும் போதைக்கும் ஈக்கள் சொந்தம்மா, ஐ லவ் யூ ஐ லவ் யூ ஐ லவ் யூ. சந்திரோதயம் மக்கள் திலகமும் எம்ஜிஆர் நடித்த படம். எல்லா பாட்டும் அருமையான பாட்டு. அந்த படத்தினுடைய பேர்லேயே ஒரு பாட்டு இருக்குது, கேட்க வேண்டிய பாட்டு. சந்திரோதயம் ஒரு பெண்ணானதோ, செந்தாமரை இரு கண்ணானதோ, பொன்னோவியம் என்று பேரானதோ, என் வாசல் வழிவந்ததோ, சந்திரோதயம் ஒரு பெண்ணானதோ, செந்தாமரை இரு கண்ணானதோ. இதே படத்தில் இன்னொரு பாட்டு, மெல்லப்போ மெல்லப்போ மெல்லிடையாளே மெல்லப்போ, சொல்லிப்போ சொல்லிப்போ சொல்வதை தந்தால் சொல்லிப்போ மல்லிகையை மெல்லப்போ, மெல்லத்தான் மெல்லத்தான் மயங்கி நடந்தால். எல்லாமே டிவி சுந்தரராஜன் சுசிலாமா பாடினது தான். படம் அற்புதமான படம். பாட்டு நல்ல பாட்டு. எல்லா பாட்டையும் அவசியம் யூடியூப்பில் போய் கேட்டு நிம்மதியாக தூங்க. மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். குட் நைட்.